Hello friends and families and cuties, welcome back to Sruti Facts and Craft World. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். ஏன்னா எனக்கு ஃபீவர், ஸோ அதனால தான் ஐ ஆம் ஸோ சாரி. ஸோ இன்னைக்கு நான் பாப்பிட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாப்பிட்டோட சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இதுதான் என்னோட பாப்பிட். ஸோ நம்ம பாப்பிட்டோட சவுண்ட் எஃபெக்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சேனலை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நான் உங்களுக்கு மேலே பின் பண்ணி வைக்கிறேன். இதுதான் அந்த சேனல், கோவை தமிழ்ச்சி. இது என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட சேனல். இதுவும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இங்கே பின் பண்ணி வச்சுருக்கேன் சைடில். பார்த்து சப்போர்ட் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க சேனல் பேர் தான் கோவை தமிழ்ச்சி. அவங்க நம்மளை விட நல்ல வீடியோஸ் தான் போடுறாங்க. அவங்க வாரத்துக்கு ஒருக்கா வீடியோஸ் போட்டுருவாங்க. நம்ம தான் மாதத்துக்கு ஒருக்கா வீடியோ போடுறோம். ஸோ இன்னிலேருந்து நம்மளும் கரெக்டாக வீடியோஸ் போட்டுருவோம். ஓகே நம்ம பாப்பிட்டோட சவுண்ட்ஸ் பார்க்கலாமா? இங்கே என்னடா ஓட்டையாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நான் உங்களுக்கு வீடியோ போக அந்த ஓட்டையை பற்றி சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம பாப்பிட்டோட சவுண்ட் கேட்போமா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஃபிங்கரை வச்சு நான் இது பண்ணுறேன். 1 ஃபிங்கர். ஓகே, நெக்ஸ்ட் 2. இப்போ நம்ம 2 ஃபிங்கர் வச்சு. ஓகே, இப்போ நம்ம ஒரு ஃபுல் இதை நம்ம இது பண்ணலாம். சரியா அந்த முதல் 2த்தில் சரியாக வாய்ஸ் அவ்வளோவா வரல. ஸோ இது லாஸ்ட்டில் மட்டும்தான் வந்தது. என்னடா ஓட்டின்னு பார்க்காதீங்க, அது நான் கீச்செயின் மாட்டுக்காக வச்சேன். ஓகே, இப்போ நம்ம எல்லா ஃபிங்கரும் வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோக்கு எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். அது வரைக்கும் கோவை தமிழ்ச்சி சேனல்லையும் நம்ம சேனல்லையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஆதரவாக இருக்கும். கோவை தமிழ்ச்சி சேனல் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். அவங்க கிராஃப்ட்டு நிறையா வீடியோஸ்லாம் போடுறாங்க, நீங்களும் செக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.